ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு பேக்கிங் வீடியோ பார்க்குறோம். வாங்க என்னென்ன பிளான்ட்ஸ்ன்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிளான்ட் பார்த்தீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ஆஃப் ப்ரோக்கன் ஹார்ட்டு. பிளான்ட்டு சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு நல்ல ஹெல்த்தியான வெல் ரூட்டட் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளான்ட் வந்துட்டு ஒரு பிளான்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த சான்சிவிரியாவில் இந்த பிளான்ட்டு இது ஒரு மதர் பிளான்ட்டு. ஸோ நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ப்ளஸ் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பட்ஸும் நல்லா எடுத்து வந்திருக்கு. ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கேக்டஸில் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒயிட் கோஸ்ட் கேக்டஸு. அதுலேயும் பார்த்திங்கன்னா 2 நல்ல எக்ஸ்ட்ரா பட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு அப்புன்டியா சென்டரே. இது வந்துட்டு ரூட்ஸ் கம்மியாக தான் இருக்குது, ப்ரொபகேஷன்லேருந்து எடுத்தது. பட் வந்து எக்ஸ்ட்ரா பட்டோடு இருந்தது, எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு பன்னி இயரில் ஒயிட்டு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல வெல் ரூட்டட் ஒன்று கேக்டஸு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மெடியூசாஸ் ஹேரு. கீழே பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி பட்ஸ் வந்திருக்கு. இதுவும் ப்ரொபகேஷன்லேருந்து தான். ஸோ நல்ல ஒரு நீட்டாக அழகாக இருந்தது. ஸோ இதை வந்து அவங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிப்ராந்தஸில் இந்த ப்ரௌன் வெரைட்டி. ஸோ இதில் வந்து ஒன்று வெல் ரூட்டட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஸ்டார் கேக்டஸ் வெரைட்டியில் ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுவும் நல்ல வெல் ரூட்டட் ஹெல்த்தியான கேக்டஸ் தான். அப்புறம் வந்துட்டு டைகர் டூத்தில் இவங்களுக்கு எடுக்கும்போது இப்படி 2ஆக தான் வந்தது. ஸோ அப்படியே வச்சுட்டேன் பாருங்கள். சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ டைகர் டூத்து இவங்களுக்கு இப்படி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு மதர் ஆஃப் மில்லியனில் ஒரு 4 குட்டி பிளான்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன் காம்ப்ளிமெண்ட்டாக. 2 வெரைட்டி. ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா குச்சி குச்சாக இருக்கும் லீஃபு, இன்னொன்று வந்து நல்லா இலை வந்து நல்லா இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஸோ 4 பிளான்ட் வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த ட்ரம்ஸ்டிக் கேக்டஸ்லேயே இது ஒரு வெரைட்டி. ஸோ இதில் வந்துட்டு 2 கட்டிங் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் காம்ப்ளிமெண்ட்டாக தான் எடுத்து வச்சேன். இந்த ஃப்ளவரோட கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு பிங்க் அண்டு ஒரு எல்லோவும் கலந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா எல்லோலேயே கொஞ்சம் அந்த மெரூன் ஷேடு கலந்த மாதிரி இருக்கும். ரெண்டுமே ரேரான கலரு. ஸோ இதில் ஒரு 2 கட்டிங்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த சில்வர் சியாம் சில்வரோ இல்லை சில்வர் ஸ்வாடோ, இது 2த்தில் ஏதோ ஒரு பேர் இது. ஸோ சில்வர் ஸ்வாடு தான் நினைக்கிறேன். அந்த இதில் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்த ஒரு பிளான்ட் எடுத்தேன். பட் பாருங்கள் இவங்களுக்கு சூப்பராக அடியிலே எக்ஸ்ட்ரா ஒரு சூப்பர் பட்டு வந்து வளர்ந்து வருது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது இன்னும் சீக்கிரமே ஒரு குட்டி பிளான்ட்டாக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ இதுவும் வந்துட்டு அவங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பேக்கிங் வீடியோ இவ்வளோ தான். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.